அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து சில ஆசனங்கள் வந்து பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா ஸ்னோரிங்னா கொரட்டை விட்டுறாங்களே அதுக்காக வந்து இப்போ ஆண்கள் வந்து நிறைய கொரட்டை விட்டுறாங்க. அதே மாதிரி பெண்களுக்குமே அவங்களுக்கு ஈக்குவலாகவே நல்லாவே வந்து கொரட்டை விட்டுறாங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து சில ஆசனங்களும் பிராணாயாமா வந்து நிறையவே இருக்குது. அது எதனால் அந்த ஸ்னோரிங் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூக்கால் வந்து நம்ம மூச்சு விட முடியாமல் அது பிளாக் ஆயிடுது. இந்த நோஸில் வந்து பிளாக்கேஜ் வந்துடுறதுனால நம்ம வாய் வழியாக மூச்சை விடுறோம். அது அந்த சவுண்டோட வருதுனால தான் அந்த கொரட்டா சத்தம் வந்து வருது. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளோட இந்த த்ரோட் மசில்ஸில் த்ரோட்டில் இருக்க இந்த மசில்ஸும் நம்மளோட செஸ்ட்டுக்கு உள்ளது வந்து நம்ம மசில்ஸுமே வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோரிங் வந்து நல்லாவே சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கால் வந்து நம்ம மூச்சு விடுறதுக்கு நம்ம இதாக இருக்கும். அது கரெக்டாக அந்த பிளாக்கேஜ் இருக்கிறதுனால தான் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. இதனாலேயே வந்து நம்ம பார்ட்னர்ஸ்க்கு வந்து 2 பேருக்குமே வந்து இந்த சண்டைகள்லாம் ஜாஸ்தியாக ஒருத்தர் கொட்ட விடாமல் இன்னொருத்தவங்க தூங்க முடியல. அதனாலேயே அந்த ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுது. இதனால வந்து நிறைய பிரச்சனைகள், தூக்கம் வந்து கம்மியானாலேயே அடுத்தடுத்தது வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தியாக வந்து. ஸோ அதுக்காக நம்ம பேசிக் ரூட் காஸ் என்ன நம்ம பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளோட வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து அந்த மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து முயற்சி செஞ்சு பார்க்கணும். இப்போ இதுக்கு வந்து ஆசனம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுராசனம். தனுராசனம் ஏற்கனவே நமக்கு தெரியும். நம்ம பெண்களுக்குலாம் வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அப்டமனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்லியிருக்கோம். பிசிஓடி இருந்தாலும் சரி, இரகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் சரி. இப்போ இந்த ஸ்னோரிங் ப்ராப்ளத்துக்குமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மார்பு பகுதி நல்லாவே விரிவடைஞ்சிரும். அதே மாதிரி நம்ம கழுத்து பின்னோக்கி கொண்டு போகும்போது நம்மளோட த்ரோட்டுக்குமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அது கவிழ்ந்து படுத்துட்டு காலை மடக்கிட்டு அப்படியே ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கவிழ்ந்து படுத்துட்டு நம்மளோட சின் வந்து கீழே வச்சுட்டு கால்கள் 2மே மடக்கணும். மடக்கிட்டு இந்த கொலுசு போடுற இடத்த வந்து இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு நம்ம வயிற்றை நல்லா அழுத்திட்டு, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நம்ம கைகள் பின்னோக்கி கொண்டு போனால் நம்ம அந்த தோள்பட்டையை வந்து சுழற்சி பண்ணணும். இந்த மாதிரி நல்லா சுழற்சி பண்ணிட்டோன்னா மார்பு நல்லா விரிவடைஞ்சிரும். இப்போ வயிற்று அழுத்திட்டு இந்த தொடைப்பகுதி ஃபஸ்ட்டு மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் மார்பு பகுதியை வந்து மேலே தூக்கணும். கழுத்தை பின்னோக்கி கொண்டு போகணும். இதில் சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இதுவே முழுமையா பண்ண முடியல அப்படின்னா ஒவ்வொரு காலம் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கால் மட்டும் பிடிச்சிட்டு நல்லா வந்து இப்படி ரைஸ் பண்ணிக்கலாம். 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி இடது கால். ஒன்று 2 3 4 5 6 7 8 9 10. இன்னும் ஒரு முறை 2 காலுமே சேர்த்து வச்சு பண்ணிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். எழுந்து அப்படியே பாலாசனம் பண்ணும். மாற்றாசனம். முதல்ல வந்து ஒரு கால் தூக்கிட்டு பண்ணுறதை வந்து நல்லா வந்து முயற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 2 கால் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஏன்னா ஒரு காலில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்பகுதி முழுமையாக வந்து விரிவடையாது. இப்போ 2 கால் வச்சு பண்ணும்போது தான் வந்து கரெக்டாக வந்து பேலன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது 2 பேருக்கு சேர்த்தே பண்ண முடியாதுங்கிறதுக்காக வந்து தனித்தனியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 கால்களையும் வந்து தூக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த தொடைப்பகுதியை தூக்குறதுக்கு ரொம்ப கடினமாக தான் இருக்கும். நம்ம முயற்சி செய்ய தான் வந்து பார்த்துருவோம். அப்போ வந்து நம்ம வயிற்று அழுத்திட்டு தொடைப்பகுதியை மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் மார்பகுதி நல்லா மேலே தூக்கும் போது பார்த்தீங்கன்னா மார்பு நல்லாவே விரிவடைஞ்சிரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கழுத்து பின்னோக்கி போனோன்னா நம்மளோட இந்த மசில்ஸ் வந்துமே நல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பள்ளி சந்திக்கலாம்.